வணக்கம். என் பேர் நவநீத். நான் கத்தாரில் வசிக்கிறேன். இந்த லாக்டவுனில் வந்து ஒரு பெட்டு வாங்கலாம்னு ஆசைப்பட்டு இப்போ தான் ஒரு 2 காக்டெயில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இங்கேயே கத்தார்லேயே ப்ரீட் ஆனதுன்னு சொன்னாங்க. இதை எப்படி சேஃபாக வச்சுக்கிறது, என்ன கிளைமேட்டில் மெயின்டைன் பண்ணணும்? கத்தார் அப்படிங்கும்போது இப்போதைக்கு கிளைமேட் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்டு கத்தாரில் ஒருத்தர் அவுட்டோரில் தான் வச்சுருக்காரு. நீங்களும் அவுட்டோர்லேயே வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவுட்டோரில் வைக்கிறதுனா நீங்கள் மேலே வந்து ஒரு ஷீட் மாதிரி போட்டுக்குங்க. அதுக்கு இந்த ஷீட்டுக்கும் கேஜுக்கும் கொஞ்சம் கேப் வச்சுக்குங்க, ஹீட்டு உள்ளே இறங்காத அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி கேஜ் செட் பண்ணுங்கள். மற்றபடி ஓகே, ஃபைன். ரொம்ப திருப்திகரமாக சொல்கிறீங்க. இதை எப்படி பராமரிக்கிறது என்ன? என் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும். அவங்களுக்கு ரொம்ப கிளி வளர்த்து பழக்கம் இருக்குது. ஸோ அதனால் உங்களோட இதை கொஞ்சம். அப்புறம் மெயினாக பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க ஒரு ஒரு சில விஷயங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு லைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வாட்ஸ் பல்பு ஒரு ஹோல்டரில் போட்டு ஒரு கொஞ்சம் லென்த்தாக ஒயர் வச்சு அது ஏதாவது எமர்ஜென்சி சிக்காக இருக்கும்போது அந்த லைட் சோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக ஒரு செட்டப் பண்ணி நம்ம எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம். ரெண்டாவது, வீட்டில் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் ஒன்று இருக்கணும். ஸோ அந்த மெடிசனு அது நீங்கள் பெட்ஸு மெடிக்கலில் போய் கேட்டிங்கன்னா கூட என்ன ஆன்டிபயோட்டிக் இருக்குதுன்னு கொடுப்பாங்க. மேரி குயின் இஸ் பெஸ்ட்டு, அது வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து வெம்ரால்னு ஒரு மெடிசன் இருக்குது, அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இன்கேஸ் எனி எமர்ஜென்சினா அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அந்த எஃபியில் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் பேசிக்காக நம்ம வீட்டில் வந்து ஒரு பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க வச்சுக்கணும். இப்போ திடீர்னு ஏதாவது சிக்காச்சு அப்படின்னா நடுராத்திரி ஃபோன் பண்ணுறாங்க, போய் எங்கே போய் மெடிசன் அரேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ இது யூஸ் ஆகுது, யூஸ் ஆகலை. ஸோ ஒரு எமர்ஜென்சிக்கு வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. இவங்க சொல்கிறாங்க ஏசி நேராக வைக்கக்கூடாது, ஒரு 25 ஒரு 30 டிகிரிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கணும். இது வெளியிலையும் வெப்பம், ரொம்ப அதிக வெப்பமும் தாங்காது. அதனால் ஒரு ஓரளவு ரொம்ப குளிரும் இல்லாமல் எதுவுமா வச்சுக்கணும்னு கேள்விப்பட்டேன். ஏசியில் வந்து வைக்க தேவையில்லை. ஏன்னா ஒரு 32 டிகிரிலேயே இருக்கணும் அந்த இது. அதனால் ஏசியில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. மற்றபடி என்ன ஊர், அந்த மாதிரி என்ன கிளைமேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வெளியில் வைக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது. வெளியில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஓவர் ஹீட்டு ஹியூமிடிட்டி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கணும் வெளியில் வச்சாலும். மற்றபடி உங்களுக்கு ஏசியில் வந்து வைக்க தேவையில்லை. வைக்கிறதுனா எல்லோரும் இப்போ வந்து ஒரு ரொம்ப சில்னஸ் தேவைன்னு பார்ப்பாங்க இந்த சம்மரில். அதனால் ரொம்ப கூலிங்காக வைக்கும்போது பேர்ட்ஸுக்கு வந்து இந்த ஸ்னீசிங் ப்ராப்ளம்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வெளியிலே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹீட் இல்லாமல் டைரக்ட் சன்லைட்டோ அதை படாமல் ஒரு கூலாக இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு என்ன சொல்கிறது, க்ரீன் ஷேட் நெட்டு அவுட்டோரில் வச்சிங்கன்னா க்ரீன் ஷேட் நெட்டு, இல்லாட்டி ஒரு வுட்டில் வந்து அந்த இதை மேலே கேஜோட டாப்பை மறைக்கிற மாதிரி, நிழல் இருக்கிற மாதிரி, ஷேடோ இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வெளியில் அவுட்டோரில் வைக்கிறதே நல்லது தான். ரொம்ப பிரியமாக வளர்ப்போம். அது இது லாஸ்ட் டைம் இறந்தது ரொம்ப மனசு தாங்க முடியல. ஸோ அதனால தான் ரொம்ப நாள் வாங்காமல் இப்போ மறுபடியும் வாங்கியிருக்கேன். பயந்து வாங்கியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் ஒரு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷனு, என்ன சாப்பாடு விதங்கள், உங்களோட வீடியோவும் பார்த்து பழகிட்டு இருக்கேன். ஸோ முதல்ல எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பேர்டு வந்து மேல் ஃபீமேல் தான் இருக்குது. பட்டு கேஜ் வந்து இது சரியான கேஜ் இல்லை அதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒன்றும் மெச்சூரிட்டி வரல அந்த பேர்ட்ஸு இன்னும். ஸோ ஃபஸ்ட்டு கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3க்கு ஒரு 2க்கு 2 இல்லை 3க்கு 1.5க்கு 1.5 கேஜ் சைஸு. ஸோ லென்த்தாக இருக்கணும், அதுக்கு பறக்கிற ஸ்பேஸ் இருக்கணும். 2 ப்ரீச் ஸ்டிக்கு உட்காரணும், ஆப்போசிட்டில் 2 ப்ரீச் ஸ்டிக் இருக்கணும். அப்புறம் அதுக்கு ஃபுட் ஸ்டைல் பார்த்திங்கன்னா மிக்சர் சீட்ஸ் கொடுங்க, ஸ்ப்ரவுட்ஸ் கொடுங்க, அப்புறம் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் கொடுங்க. இப்போதைக்கு தண்ணி வந்து ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் மாற்றுறதுக்கு பாருங்கள். அப்புறம் மல்டிவிட்டமின் ஏதாவது கொடுங்க. மல்டிவிட்டமின் பார்த்திங்கன்னா பேர்ட் ப்ளஸ்ன்னு இருக்குது, இல்லாட்டி பேர்ட்ஸ் நீடுன்னு இருக்குது. ஓகே, இந்த மெடிசன் மட்டும் கொடுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இந்த மல்டிவிட்டமின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்டர்னேட் டேஸில் கொடுத்தா ஓகே, ஃபைன்.
ரெகுலராக கொடுக்க வேணாம். ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வீக்லி அந்த மாதிரி கொடுத்துக்குங்க. ஸ்ப்ரவுட்ஸ் வந்து கொண்டைக்கடலை கொடுங்க, பச்சை பட்டாணி கொடுங்க, பச்சை பயிறு கொடுங்க, சோளம் கொடுங்க. அப்புறம் இப்போ சம்மருங்கிறதுனால கொஞ்சம் கீரை வகைகள்லாம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கங்க. பீட்ரூட்டு, கேரட்டு மஸ்ட்டு எப்பயுமே இருக்கணும். மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். சிட்ரிக்ஸை அவாய்ட் பண்ணிவிடுங்க, தேவையில்ல இப்போதைக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய இது கிடையாது. நீங்கள் இதெல்லாம் ரெகுலராக வச்சோன்னா அதோட மேட்டிங் சீசன்ஸ் வரும். அப்போ அது மெச்சூரிட்டி வரும்போது, அது மேட்டிங் ஆகும்போது உங்களுக்கே தெரியும். பாக்ஸோட சைஸ் வந்து நான் என்னோடய இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை என்னோடய எஃபிலேயோ கொடுத்துருக்கேன். அந்த சைஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே சைஸில் வந்து நெஸ்ட் பாக்ஸ் வைங்க. உள்ளே நான் சொல்லியிருக்கிற மாதிரி நெஸ்ட்டு மெட்டீரியல்ஸ்லாம் போடுங்க. ஸோ ஒன்ஸு பேர்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம், மேட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் நெஸ்ட் பாக்ஸ் வச்சா கூட போதும். ஸோ அதுக்கு முன்னாடியே வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கேஜ் வந்து இம்பார்ட்டன்ட். யூ ஹேவ் டு சேஞ்ச் த கேஜ். எதுவும் டவுட் இருந்தால் டைரெக்டாக என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபைன்.